ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தை, இந்த சாயப்பா இப்போதே சத்தியம் பண்ணுறேன். இன்னும் சரியாக 10 நிமிஷத்தில் நீ சந்தோஷப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையிலேயே நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக மாறப்போகிற. ஆமீன் செல்லமே. இந்த சீரடி சாய்நாதா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ நினச்சது நடக்காம நீ எதிர்பார்த்தது ஏமாற்றத்தை கொடுக்கும் விதத்தில் நான் விட்டுடுவேனா என்ன? சாய்பாபான்றது ஒரு கடவுள் மட்டுமல்ல, நான் ஒரு எளிமையின் அடையாளம், தைரியத்தின் அடையாளம். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் என்னால் முடியாதுன்னு நீ நினைக்கும் நேரத்தில் நான் உன் கையை பிடிச்சி என்ன சொல்லுவேன் தெரியுமா? நீ பிறந்ததை ஜெயிக்கத்தான்னு. ஆமேன் செல்லவே. நீ வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பெற்ற அதிர்ஷ்டசாலியாக மிகப்பெரிய அளவில் உயர்ந்து ஜெயிப்பதற்காகவே இந்த பிறவியை நான் உனக்கு கொடுத்துருக்கேன். வாழ்க்கையில் போராட்டம் வரும்போது, கஷ்டம் வரும்போது பயப்படுறதை விட்டுட்டு அங்கே நம்பிக்கையினை நீ முன்னிலைப்படுத்தினா எல்லா விஷயங்களும் தானாகவே உனக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். மனிதனாலே நம்பிக்கை இருக்கணும் அல்லவா? வாழ்க்கை பல நேரங்களில் உனக்கு சுமையாகவே தோன்றினாலும் கூட அந்த சுமையவே சுகமாக மாற்றி தர இந்த சாயப்பா நான் இருக்கேன்றதை நீ மறந்துட வேண்டாம். என் நினைவு தான் உன் மனசுக்கு பலத்தை கொடுக்கும். நீ என் மேலே வைக்கிற நம்பிக்கை தான் சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக ஆக்கி தரும். நீ அடைந்த தோல்வி ஒவ்வொன்றும் உனக்கான பாடம் மட்டுமே தவிர அது ஒன்றும் உன் வாழ்க்கைக்கு முடிவு கிடையாது. நம்பிக்கையோட நீ என்னை நோக்கி ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க இந்த சாயப்பா மொத்தத்தையுமே உன் வாழ்க்கையில் உனக்கு அழகான வாழ்க்கையாக, அற்புதமான வாழ்க்கையாக அமைச்சு கொடுத்துருவேன். நம்பிக்கையோடு என்னை வணங்கும் உனக்காகவே உன் வாழ்க்கை பயணத்தில் வெற்றியை நான் கொடுப்பேன் செல்லவே. நீ கஷ்டப்பட்டு உழைச்சதற்கும் நம்பிக்கையோடு முயற்சி செஞ்சதற்குமான பலன் தாமதமாக வேணும்னா கிடைக்கலாமே தவிர ஒருபோதும் அது வீணாகவே போயிடாது. ஏன்னா நீ செய்கிற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உன் பொறுமையையும் உன்னுடைய சூழ்நிலையையும் நீ மனம் தளரும் போதெல்லாம் என்னை நினச்சிக்கிட்டு நம்பிக்கையோடு வாழ்கிற வாழ்க்கையையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால தான் இந்த ஊரும் உலகமும் உன் பேரை சொல்லக்கூடிய அளவுக்கு உன்னை உயரத்தில் தூக்கி உட்கார வைக்க போகிறேன். இப்போது உன் வாழ்க்கை கண்ணீர் நிறைஞ்சதாக இருந்தாலும் அதை கம்பீரமான வெற்றி வாழ்க்கையாக மாற்றி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பி இருக்கக்கூடிய உன்னை நான் எந்த விதத்திலும் கஷ்டப்படுத்த மாட்டேன். உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான நல்லதையெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன். நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது என் தங்கமே. எவ்வளவு பெரிய சோதனையை நான் கொடுத்தாலுமே கூட நீ தனியாக இருக்கதா நினைக்காம ஏன் சாய்பாபா, ஏன் சாயப்பா ஏன் கூட துணையாக இருக்கும்போது எனக்கு என்ன கவலைன்னு வாழ்க்கையை வெற்றி பெற தயாராகு. தோல்வி உன்னை நெருங்கும் போது வெற்றி உன்னை கட்டி பொழைப்ப ஓடி வரும். நீ தைரியமாக இருந்தீனா நான் உன் கூடவே இருந்து உனக்கு இன்னும் நம்பிக்கையும் தைரியத்தையும் அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். என்னால் முடியாது நீ நினைக்கும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த சாயப்பாவால் முடியாதது எதுவும் இல்லை தானே? உன் மனசுக்குள்ளே உனக்குள்ளே நான் இருக்கும்போது உன்னால் ஒரு விஷயம் முடியாதுன்ற பேச்சுக்க இடமில்லை. உன் மனசில் உனக்குள்ளேயே எதிரியாக இருக்கும் அந்த பயத்தை தூக்கி போடு. அதை தாண்டி நீ ஜெயிக்கிறதுக்கும் உன் வாழ்க்கையில் நீ வெற்றியின் உச்சத்தை தொடுவதற்கும் இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்டுறேன். இந்த சாயப்பாவின் துணையோட நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய நிலைமைக்கு உயரதான் போகிற. இப்போதைக்கு இந்த ஊரில் உள்ளவங்களும் சில உறவுகளும் உன்னை மதிக்கலையே நினைக்காத. நீ மதிக்கப்பட வேண்டிய நேரத்தை நான் சரியாக தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன். பொறுமையாக இருந்தீனா இனி ஒவ்வொரு விஷயமாக உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடந்து நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக உயர்ந்து எல்லாரும் உன்னை தேடி வந்து மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய மனிதர்களாக மாறுவாங்க. உன் உழைப்பை இப்போது யாரும் கண்டுக்காவிட்டாலும்
நீ ஜெயிச்ச பிறகு எல்லாருமே உன்னை பற்றியும் உன் திறமையை பற்றியும் நீ பட்ட கஷ்டத்தை பற்றியும் உன் உழைப்பையும் புரிஞ்சுக்குவாங்க என் செல்லமே. இந்த சாயப்பா உன்னை கண்டிப்பாக வெற்றியின் உயரத்துக்கு கொண்டு போவேன். யாருமே உன்னை நம்பாமல் இருந்தாலும், இந்த உலகமே உன்னை சந்தேகமாக பார்த்தாலும், உன் மனசை நீ என் கையில் கொடுத்துடு. என் கைகள் ஒருபோதும் நடுங்காது. கண்டிப்பாக உன் உழைப்புக்கு கொடுக்க வேண்டிய பலனையும் பரிசையும் நான் கொடுக்குறேன். கூடிய சீக்கிரம் நேரமும் காலமும் சரியாகி உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். இத்தனை நாளா நீ அழுத கண்ணீரே நாளைக்கு உன் வெற்றிக்கான அபிஷேகமாக மாறப்போகுது. என் செல்ல பிள்ளையான உனக்கு இப்போது இருக்கும் தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து வெற்றிக்கான வழிகளை நான் காட்டப் போகிறேன். வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் அதுக்காக கவலைப்படாத. உன் தடைகளை வலிமையாக மாற்றக்கூடிய இந்த சீரடி சாய்பாபா உனக்கு துணையாக இருக்கின்றது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ என் செல்லமே. நீயே கீழே விழுந்தாலும் நான் உன்னை மீண்டும் எழுப்பி நிப்பாட்டி உன் பாதையில் உன்னை முன்னால் நடத்தி கூட்டிகிட்டு போவேன். இப்போதைக்கு சோதனைகள் உனக்கு அதிகமாக இருக்குன்னு எனக்கு தெரியும். தோல்விகள் உன்னை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கணும் எனக்கு தெரியும். ஆனால் நான் இருக்கிற இடத்துல வெற்றி நிச்சயமாக வந்து சேரும்னு உனக்கு தெரியும் தானே. துன்பம் எல்லாம் உன்னை உருவாக்குவதற்கும் உனக்கு வெற்றியை பெறுவதற்கான பக்குவத்தை கொடுப்பதற்குமாகவே வந்ததுன்றத நீ புரிஞ்சுக்கிட்டு கஷ்டத்தை பார்த்து பயப்படாம அடுத்த நிலையை கடந்து போக தயாராகு. பொறுமையோட நம்பிக்கையும் பிடிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றி வந்து சேரும்படி நான் பார்த்துக்கிறேன். கண்ணீர் வடித்தாலும் நீ கஷ்டப்பட நான் விட்டுட மாட்டேன். கூடிய சீக்கிரம் உன் கண்ணீரை தொடச்சி உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். இந்த உலகமே உன்னை வீழ்த்த நினைச்சாலும் உனக்குள்ளிருக்கும் இந்த சாயப்பா உன்னை கீழே விட விட்டுட மாட்டேன்னு செல்லமே. எதுக்கும் பயமில்லாமல் தைரியமாக நடைபோடு. நம்பிக்கையோட முன்னேறு. நானே உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை தொட வைப்பேன். வாழ்க்கை உன்னை சோதிக்கும் போது அதை நினச்சி பயப்பட வேண்டாம். வாழ்க்கைங்கிறது ஒரு போர்க்களம் தான். அதில் கீழே விழுந்துட்டா அது முடிவல்ல, அது மறுபடியும் தைரியமாக வீறு கொண்டு எழுவதற்கான எழுச்சிக்கான ஆரம்பம். உன் நம்பிக்கையாக இந்த சாயப்பா இருந்து உன் உழைப்புங்கிற ஆயுதத்துக்கு ஏற்ற வெற்றியை உன் கைகளில் கொடுக்குறேன். எப்போதும் என்னை நீ மனசில் நினச்சிக்கிட்டே இரு. நான் என்னதான் உன்னை சோதித்தாலும் கடைசியில் கண்டிப்பாக உனக்கு வெற்றியை கொடுத்துருவேன். இப்போது உனக்கு கஷ்டமாக இருக்கும் வாழ்க்கை மாறி கூடிய சீக்கிரம் இதுவே வெற்றிக்கான கதையாக மாறப்போகுது. நான் உன் கூட இருக்கும்போது இனிமேல் நீ ஜெயிக்கிறத யாராலுமே தடுக்க முடியாது என் தங்கமே. யார் உன்னை சந்தேகப்பட்டாலும் உன்னை முழுவதுமாக நம்பக்கூடிய இந்த சாயப்பா உன் கூடவே தான் இருக்கேன். உன் முயற்சியை மற்றவங்க பாராட்டாவிட்டாலும் என் அன்பு பிள்ளையான உன் உழைப்பை நான் தினமும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அதனால தான் உன் கண்ணீரை உனக்கு பலமாக மாறும்படியும் உன் முயற்சியை உனக்கு வெற்றி பரிசாக வந்து சேரும்படியும் நான் செய்ய போகிறேன். என்னை மனசில் நினச்சிக்கிட்டு மன உறுதியோட உன் வாழ்க்கையில் முன்னேற தயாராகு. வாழ்க்கையில் உடம்புல மனசில் சோர்வு வந்தாலும் எங்கேயும் நின்றுடக்கூடாது என் செல்லமே. தோல்வி வந்துருச்சுன்னா ஐயோ தோற்று போயிட்டோன்னு தலை குனிஞ்சிடாத. நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கையில் கூடிய சீக்கிரம் நீ வெற்றி பெற போகிறன்ற நம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி செய். இன்னைக்கு உன்னை இழிவாக பேசுகிறவங்களும் ஏளனமாக பார்க்குறவங்களும் உன் முதுகுக்கு பின்னால் உன்னை கேலி பண்ணி சிரிக்கிறவங்களும் கூட நாளைக்கு நீ வாழ்க்கையில் உயர்றதை பார்த்து அமைதியாக வாயடைச்சு போக தான் போகிறாங்க என் செல்லமே. நம்பிக்கையும் உழைப்பையும் பொறுமையும் நீ இறுக்கமாக பிடிச்சிக்கோ. உன்னுடைய ஒவ்வொரு மூச்சிலும் இந்த சாயப்பா நான் கலந்தே தான் இருக்கேன். நேரம் சரியில்லை காலம் சரியில்லைன்னு கவலைப்படக்கூடாது. உன் நேரத்தை நீ சரியாக பயன்படுத்த தொடங்கு. உனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் இந்த சாயப்பா நான் வந்து உதவி செய்வேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு உண்மையான சக்தியாக உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாக மாற்றி காட்டுறேன். இதுவரைக்கும் உனக்கு புரியாதது இனிமேல் உனக்கு பாடமாக மாறும். உன்னுடைய வலியும் வேதனையும் உன்னை ஒரு வலிமையான ஆளாக மாற்ற தான் போகுது. எந்த விதத்திலும் நீ மனசு உடைஞ்சு போக நான் விட்டுட மாட்டேன்.
உன்னை உருவாக்கி உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நீ அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் நல்லபடியாக உனக்கு நானே நடத்தி கொடுத்துருவேன். அவ்வப்போது உடம்பு மனசும் சோர்ந்து போனாலும் அதை தாண்டி நீ தைரியமாக வாழ்க்கையில் முன்னேறுகிறாயல்லவா? முயற்சியை மட்டும் நீ செய்ய, மற்ற எல்லாத்தையும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன்.